இன்னைக்கு வந்து கிட்ஸ்க்கு ரெண்டு கிஃப்டிங் ஆப்ஷன் தான் ஷேர் பண்ண போறேன். அதுல ஃபர்ஸ்ட் ஒன் டாம்ஸோட இந்த ஸ்மார்ட் கிரியேட்டிவ் க்ரோ கிட். இது வந்து கிட்ஸோட கிரியேட்டிவ் நீட்ஸ் சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரியான ஒரு சூப்பரான கிட். இது வந்துட்டு நான் டாக்ஸிக், ஈஸி அண்ட் சேஃப் டு யூஸ். இப்போ இதுல என்னென்ன கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். கிட்ஸ் கிரியேட்டிவா என்ஜாய் பண்ணி கலர் பண்ற மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டி புக். நெக்ஸ்ட் 24 ஷேட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் கிரையான், இதோட ஒரு ஷார்ப்னரும் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் 12 டிஃபரெண்ட் ஷேட்ஸ்ல ஆயில் பேஸ்டல்ஸ் வித் ஹோல்டர். அடுத்ததா 5 செட் ஆஃப் பென்சில்ஸ், 24 டபுள் சைடட் கலர் பென்சில்ஸ். அடுத்ததா மினி சைஸ்ல ஸ்கூலுக்கு எல்லாம் கிட்ஸ் காம்பாக்டா எடுத்துட்டு போற மாதிரியான 12 ஷேட்ஸ் ஆஃப் மினி கிரையான்ஸ் அண்ட் 1 ரூலர் 1 ஷார்ப்னர். நெக்ஸ்ட் வந்து டாம்ஸோட பெயிண்டிங் கிட். இது வந்து கிட்ஸ்க்கு கிஃப்டிங் அண்ட் ரிட்டன் கிஃப்ட்ஸ்க்குமே ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். இந்த கிட்ல என்னென்ன கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்லி கிட்ஸ் ஃப்ரெண்ட்லி drawing நோட், 12 டபுள் சைடட் கலர் பென்சில்ஸ். நெக்ஸ்ட் 3 டிஃபரெண்ட் ஷேட்ஸ்ல கிளிட்டர்ஸ், 12 டிஃபரெண்ட் ஷேட்ஸ்ல ஆயில் பேஸ்டல்ஸ். காம்பாக்டா ஸ்கூலுக்கு எல்லாம் கேரி பண்ற மாதிரியான 12 டிஃபரெண்ட் ஷேட்ஸ்ல sketch pens, 12 shades of watercolors with a brush, 1 drawing pencil, 1 sharpener and a rubber with holder. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Bye.